அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி மஹேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மஹேந்திரா டிராக்டரோட முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதுசாக இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விற்பனைக்குள்ள பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா மஹேந்திரா டிராக்டர் தாங்க. மஹேந்திராவில் 275 DI டிராக்டருங்க. இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் என்னென்னா 1999 மாடல் டிராக்டருங்க. 99 மாடல் டிராக்டருங்க. 12வது மாதம் தான் எடுத்துக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டர் 39 HP டிராக்டருங்க. 275 DIங்க. வண்டியோட புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இல்லைங்க. இன்சூரன்ஸும் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இல்லைங்க. உங்களுக்கு வண்டியில் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக இன்ஜின் வேலை செஞ்சுருக்காங்க. கம்பெனியில் தான் விட்டு சர்வீஸும் பண்ணியிருக்காங்க. இன்ஜின் பக்காவாக வேலை செஞ்சு வண்டி தெளிவாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஃபுல் சர்வீஸ் பண்ணிட்டாங்க. அடுத்ததாக டயர் கண்டிஷன்னு பார்க்க போகும்போது 30% இருக்குங்க. ஃப்ரண்ட் அண்ட் ரியர் இரண்டுமே பார்த்தீங்கன்னா 30% இருக்குங்க. அடுத்ததாக வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெயிண்டில் தாங்க இருக்குது. எந்த விதமான டச்சப்பும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சேர் ஓடாத வண்டின்னு தான் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ஃபிட்டிங்ஸில் உங்களுக்கு இந்த வண்டியில் என்னென்ன கொடுக்குறாங்கன்னா டாப்பு, பம்பரு, ஹூக்கு பெட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபிட்டிங்ஸில் கொடுத்துட்றாங்க. ஃபுல் ஃபிட்டிங்ஸுங்க. இந்த டிராக்டருக்கு ஃபைனலாக என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா 1,10,000 ரூபாய் சொல்கிறாங்க. 1,10,000 ரூபாய் சொல்கிறாங்க. விலை நெகோசியபிள் தாங்க. நேரில் பார்த்து பேசல விலை அனுசரித்து குறைத்துக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. ரேட் ஃபிக்ஸட் ரேட் இல்லைங்க. இந்த டிராக்டர் இருக்கிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் எட்டயபுரம் அப்படிங்கிற இடத்துல தாங்க இருக்குது. ஓனரோட கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறாங்க. வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நேரில் போய் பார்த்து கண்டிஷன் எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாங்க. நன்றி நண்பர்களே. நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே போன்ற உங்களோட டிராக்டர் மற்றும் இதர விவசாய உபகரணங்களை நம்மளோட சேனலில் விற்க விரும்பினா கமெண்ட்டில் உங்கள் கான்டாக்ட் நம்பர் கூடவே விற்பனைக்குன்னு போட்டு தெரியப்படுத்துங்க. நாங்கள் உங்களை கான்டாக்ட் பண்ணுறோம். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.